நாயின் ஊரில் வாழ்ந்த அந்த விதவை தனது ஒரே மகனை இழந்த போது அவளுடைய வாழ்க்கையே முற்றிலும் சிதைந்தது. ஏற்கனவே கணவரை இழந்திருந்தார். இப்போது அவளுக்கு ஆதரவாக இருந்த ஒரே நபரும் இழந்து போனார். துக்கமும் தனிமையும் நிறைந்த பாதையில் அவள் நடந்து சென்றாள். அந்த நேரத்தில் தான் இயேசு அவளை சந்தித்தார். அவள் அழைக்காதிருந்தாலும் அவள் கண்ணீரை இயேசு கண்டார். அவள் மனவேதனையை உணர்ந்தார். கருணையுடன் அவர் கூறினார், அல்லாதே. பிறகு அவர் அந்த சவப்பெட்டியை தொட்டு அவள் மகனை உயிர்ப்பித்தார். ஒரு இறுதி ஊர்வலத்தை நிறுத்திய அந்த இயேசு உங்கள் வாழ்க்கையிலும் செயல்பட முடியும். அவர் உங்களை நேசிக்கிறார். உங்கள் கண்ணீர் வீணாகாது. உங்கள் கதை இன்னும் முடிவடையவில்லை. உங்கள் நம்பிக்கை இன்னும் உயிரோடு இருக்கிறது. இயேசு உங்களுடன் இருக்கிறார். நேரத்தில் இருக்கும் ஒருவருக்கு இந்த செய்தியை பகிருங்கள். அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்துவிடுங்கள் என்று பைபிள் சொல்லுவார். அந்த விசாரிக்கிற இயேசுவிடம் இந்த கவலைகளை கூறுவோம். அவர்களுக்கு சமாதானம்